ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒர்க் ஷாப். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது வந்து சாம்சங்கில் டிஜிட்டல் இன்வெர்ட்டர் மாடலு. அதாவது கிட்டத்தட்ட 500 லிட்டர்னு சொல்லலாம். 490 அந்த ரேஞ்ச் இது வந்து ஃப்ரண்ட் வந்து நமக்கு கன்வெர்ட்டபிள் மாடல் வரும். அதாவது கூலிங் காயில் வந்து கன்வெர்ட்டபிள் மாடலு. ஆனால் சிங்கிள் கூலிங் காயில் தான். அதாவது ஃப்ரீசர் ஃபேன் கண்ட்ரோல்லேருந்து நமக்கு வந்து கீழே அதிகமாக கூலிங் வரணுமா வேணாமான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மாடல் வரும். இது 2 டபுள் கூலிங் காயில் மாடல் கிடையாது. இது அதாவது ஸ்டெப் வால்யூ வச்சு 2 சைடு கூலிங் காயில் வர மாதிரி அந்த மாதிரி மாடல் கிடையாது. இது சிங்கிள் கூலிங் காயில் தான், ஆனால் கன்வெர்ட்டபிள் மாடல் வரும். இது ப்ராப்ளம் இல்லைன்னா கூலிங் வரல, ஆனால் கம்ப்ரஸர் வந்து ரன் ஆகுது. அதாவது லீக்கேஜ் கன்ஃபார்ம் பண்ணணும். ஒன்று வந்து பின்னாடி வந்து கண்டென்சர் வந்து அந்த கீழே ட்ரெயின் டப்பாவில் வந்து ஃபுல்லாக வந்து துருப்பிடிச்சு ரொம்ப ஒரு மாதிரி மோசமான நிலைமையில் இருக்குது. ஸோ அது அங்கேயும் நமக்கு லீக்கேஜ் ஆகிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு வேளை உள்ள கூலிங் காயில் ஏதாவது ஹை ப்ரெஷரில் ஏதாவது வந்து சின்ன லீக்கேஜோ இல்லை பெரிய லீக்கேஜோ இருக்குதான்னு சொல்லிட்டு நம்ம ஜஸ்ட் அது பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கண்டென்சர் வந்து ஒரு வேளை அது கன்ஃபார்ம் இல்லைன்னா கூட அது கண்டிப்பாக மாற்றியே ஆகணும். ஏன்னா கேஸ் இல்லை, கூலிங் காயில் நல்லா இருந்ததுன்னா இல்லை சின்ன லீக் இருந்தால் கூட நம்ம அது கண்டிப்பாக மாற்றி ஆகணும். அந்த நிலைமையில் இருக்குது. கீழே என்னாச்சு அப்படின்னா ஃபுல்லாக வந்து துருப்பிடிச்சிட்டு அந்த பைப்பெல்லாம் வந்து அவ்வளோ டேமேஜ் ஆன மாதிரி ஆகிருக்குது. கண்டிப்பாக வந்து இங்கே லீக்கேஜ் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கண்டென்சர் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வேறு வைக்க வேண்டியது இருக்கும். மார்க்கெட்டில் இந்த சைஸு இதே மாதிரி மாடல் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம மாமூலாக வந்து சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜுக்கு வர 8 ரோல் கண்டென்சர் எடுத்து சின்னதாக வந்து அதை 3 பீஸாக வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு அப்படியே பெண்ட் பண்ணி நம்ம வந்து மடித்து உள்ளே உட்கார வைக்கிறோம். அதுக்கு மேலே வந்து இன்னர் கண்டென்சர் வந்து நல்லா கம்மி பண்ணிவிட்டு ஒரு 12 ரோல் கண்டென்சர், அதாவது ஒரு 220 லிட்டர்லேருந்து ஒரு 350 லிட்டர் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுற ஒரு ஃப்ரிட்ஜ் கண்டென்சர் வந்து நம்ம வந்து மேலே சீட்டிங் வைக்கிறோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபில்ட்ரு மாற்றிட்டு கேப்லர் வந்து நம்ம மாற்ற போகிறதில்ல, அதோட கேப்லர் தான். ஃபில்ட்ரு வந்து புதுசு போட்டுட்டு நம்ம வந்து வேக்யூம் வச்சு கேஸ் சார்ஜிங் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வந்து நம்ம கண்டென்சர் பெண்ட் பண்ணுறப்போ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பெண்ட் பண்ணணும். அதிகமாக கொடுத்தா கூட அந்த பைப் வந்து எங்கேயாவது சின்ன லீக்கேஜ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் வந்து கரெக்டாக நீட்டாக வந்து பெண்ட் பண்ணிவிட்டு அந்த சீட்டிங் உள்ளே வந்து எவ்வளோ சைஸ் தேவைப்படுமோ அந்த சைஸுக்கு வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணிக்கணும். இல்லை அப்படின்னா உள்ளே வந்து சீட்டிங் ஆகாது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம டிஸ்சார்ஜுக்கு கீழே அந்த ஃபேன் கிட்ட இருக்கிற கண்டென்சருக்கு வந்து நம்ம கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து மேலே நம்ம எக்ஸ்ட்ரா போடுற கண்டென்சருக்கு வந்து கொடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஹீட்டிங்கை நமக்கு கம்மி பண்ணிவிட்டு மீதி வந்து நம்ம மேலே கொடுக்கும் ஹீட்டு. கேப்லர் வந்து லென்த்தே இல்லை, கிட்டத்தட்ட 3 இன்ச் 4 இன்ச் தான் லென்த் இருக்குது. நம்ம போடுற கண்டென்சருக்கு அதுக்கு வந்து ரொம்ப லென்த் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம வந்து சின்னதாக ஒரு ஜாயிண்ட் ஒன்று போட்டுட்டு எக்ஸ்ட்ரா வந்து கேப்லர் ஒரு 1 அடி அந்த ரேஞ்ச் போட்டுட்டு ஃபில்ட்ரு வந்து புதுசு போடுறோம். இதுக்கு வந்து விஜயா ஃபில்ட்ரு, அதாவது சிலிக்கா ஜெல்லு கிடையாது, ஆர்டினரி ஃபில்ட்ரு தான். ஆனால் பெரிய சைஸ் வரும், நல்லா ஹெவியாக இருக்கும். அது कच्चे सदा
வெல்டிங் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம வேக்யூம் ஒரு 10 நிமிஷம் வந்து வைக்கிறோம். கண்டிப்பாக வந்து கம்பல்சரி 10 நிமிஷம் வைக்கணும். இதுக்கு கேஸ் பார்த்தோம் அப்படின்னா 134 கேஸ் தான். இன்வெர்டர் மாடல் தான், பட் வந்து 134 கேஸ் இருக்குது. அதாவது கொஞ்சம் ஓல்டு சீரீஸ் இது. இப்போ வர லேட்டஸ்ட்டு அப்படின்னா, அதாவது இப்போ ரொம்ப லேட்டஸ்ட் இல்லை, ஓரளவுக்கு ஒரு 5 இயருக்கு அந்த அப்படி அப்படின்ற மாதிரினா அது வந்து 600 கேஸ் இருக்கும். ஆனால் மோஸ்ட்லி வந்து சாம்சங் இன்வெர்ட்ரு அந்த மாதிரி சைடு பை சைடு இல்லை ஓரளவுக்கு பெரிய சைஸுக்கெல்லாம் வந்து 134 கொடுக்குறாங்க. வச்ச ப்ரெஷருக்கு வந்து நமக்கு ஃபஸ்ட் லைன் வந்திருக்கு. அந்த காயில் மொத்தம் நமக்கு ஃபுல்லாக ஐஸ் கட்டினா தான் நமக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து கூலிங்ன்றது தெரியும். அப்போ தான் வந்து கீழே அந்த கன்வெர்ட்டபிள் மாடல் அந்த ஃபேன் ஏர் ப்ளோயர் அந்த இதெல்லாம் வந்து நல்லா வந்து ஃப்ளோ ஆகணும், கீழே கூலிங் அதிகமாக வரணும் அப்படின்னா அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த காயில் மொத்தம் வந்து பர்ஃபெக்டாக வந்து ஐஸ் கட்டினா தான், ரிட்டன் பைப் வரைக்கும் லைட்டாக ஐஸு வந்தால் தான் நமக்கு வந்து கூலிங் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். ஒரு 2-3 ரோ வரைக்கும் வந்திருக்கு. கிட்டத்தட்ட அந்த கேஸ் ரேஞ்சு நமக்கு அந்த 10 பாயிண்ட் வரைக்கும் வந்தோடனே நமக்கு வந்து உள்ள காயில் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா சைடும், அதாவது எல்லா ரோவும் நல்லா பர்ஃபெக்டாக ஐஸ் கட்டியிருக்கணும். அப்படி கட்டினா மட்டும்தான் நமக்கு வந்து பர்ஃபெக்டாக 100% கூலிங் வந்த மாதிரி கணக்கு. இப்போ நம்ம சொன்ன ரேஞ்சுனா இதுதான். கீழே இருக்கிற பைப் வரைக்கும், ஹீட்டர்கிட்ட இருக்கிற பைப் வரைக்கும், ரிட்டன் பைப் வரைக்கும் பர்ஃபெக்டாக வந்து காயில் வந்து ஐஸ் கட்டியிருக்கும். இந்த ரேஞ்சு வந்தால் தான் நமக்கு வந்து கூலிங் வந்து பர்ஃபெக்டாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஒரு வேளை புதுசாக வந்து நம்ம சேனலுக்கு ஓப்பன் பண்ணி இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Check it out.